மாவில் வந்து மென்தண்டு ஒட்டு கட்டுறது எப்படின்றத பார்ப்போம். மாவில் வந்து இனவிருத்தி செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா மென்தண்டு ஒட்டு முறையில் வந்து நம்ம செய்கிறோம். அதாவது இன்னொரு முறை வந்து குருத்தொட்டு முறைன்னு சொல்லியிருக்கோம். இப்போது மென்தண்டு ஒட்டு எப்படி கட்டுறது அப்படின்றத பார்த்தோம். அதாவது சாஃப்ட் வுட் கிராஃப்ட் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இது மாதிரி வேர் செடிகள் வந்து வரணுங்க. நல்லா நியூ ஃப்ளஷ் வந்து இருக்கணும். அது மாதிரி நல்ல வேர் இறங்கின வேர் செடிகள் வந்து இருக்கணும். இது கிட்டத்தட்ட 3 மாதம் வயதுடைய வேர் செடிகள். இந்த வேர் செடிகள் வந்து ரூட் ஸ்டாக்னு சொல்கிறோம். அதே மாதிரி அதுக்கு தகுந்த குச்சி ப்ரீ க்யூரிங் பண்ண சயான், இது வந்து சயானுங்க, தாய் குச்சி. இது ரெண்டுத்தையும் வச்சு இப்போ ஒட்டு கட்ட போகிறோம். எப்படின்னு பார்ப்போம். இது ரெண்டுமே வந்து ஒரே சைஸ் இருக்கணும். சயானும் ரூட் ஸ்டாக்கும் ஒரே சைஸ் இருக்கணும். இது மாதிரி வி ஷேப்பில் வெட்ஜி ஷேப்பில் கட்டு கொடுக்கணும். அதுக்கு ஈக்குவலான லென்த்தில் சயானம் கட் பண்ணிக்கணுங்க. இது பாலித்தீன் ஸ்ட்ரிப்புங்க. இந்த ஸ்ட்ரிப்பை வச்சு இப்போ கட்டணும். இது மாதிரி ஒட்டு கட்டிட்டுங்க. இது மாதிரி பாலித்தீன் கேப் வந்து நம்ம போட்டுக்கணும். எதுக்காக அப்படின்னா மைக்ரோ கிளைமேட்டை வந்து இன்டியூஸ் பண்ணி நல்ல ஒரு அது மொட்டு வளரத்துக்கான ஒரு கண்டிஷனை கொண்டு வரதுக்காக இந்த பாலித்தீன் கேப்பை வந்து போட்டுடுறோம். 15 நாட்கள் வந்து இது இப்படியே இருக்கணுங்க. இதிலிருந்து மொட்டுக்கள் வரும். அது வரும்போது இந்த கேப்பை வந்து எடுத்துடலாம். ஒட்டுக்கள் கட்டின செடிகளை நம்ம இது மாதிரி சேம்பரை கீழே, அதாவது பாலி ஹவுஸு இல்லைன்னா நம்ம மிஸ்ட் சேம்பரை கீழே வைக்கும்போது 15 நாட்களில் இது மாதிரி ஸ்ப்ரவுட்டிங் அடிக்கும். இது மாதிரி ஸ்ப்ரவுட்டிங் அடிக்கும்போது இந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம வந்து பாலித்தீன் கேப்பை வந்து ரிமூவ் பண்ணிடுவோம். ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு 10 டேஸ் இதே மாதிரி 10 to 15 டேஸ் இங்கேயே வச்சுங்க. அதுக்கப்புறம் பிரைமரி ஹார்டனிங்காக நம்ம ஷேட் நெட்டுக்கு வந்து கொண்டு போகணும். போதும். அதாவதுங்க பாலித்தீன் கேப் ரிமூவ் பண்ண செடிகளை இது மாதிரி பிரைமரி ஹார்டனிங்காக வைக்கணுங்க. பிரைமரி ஹார்டனிங்காக வைக்கும்போது இங்கே கொஞ்சம் இன்ஃபீரியராக இருக்கிறது, ஒட்டு சரியாக ஆகாத இது, ஏதாவது ஒட்டில் பிரச்சனைகள் இருந்தது, அது மாதிரியான நேச்சுரல் கண்டிஷன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா இங்கே வந்து செடிகள் வந்து இங்கே ரிமூவ் பண்ணிடலாம். இங்கே வந்து இது மாதிரி பட்டு போயிடும். இது மாதிரி பட்டு போச்சுன்னா அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு பிரைமரி ஹார்டனிங்காக இந்த செடிகளை வைக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 மாதம் வரைக்கும் இந்த ஸ்டேஜ்லேயே வைக்கலாங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் ஃபீல்டு கண்டிஷனுக்கு இல்லைன்னா பார்ஷியல் ஷேடில் நம்ம செகண்டரி ஹார்டனிங் வந்து ஒரு 2 months வச்சு அதுக்கப்புறம் 6 மாதம் வயதுடைய செடிகளை வந்து நம்ம விற்பனைக்காக விநியோகப்படுத்தலாங்க. நடவு செய்கிறதுக்காக பயன்படுத்தலாம்.